எங்க போறோம் சார்? ரொம்ப வருத்தமா இருக்குது, வருத்தமா இருக்குது. நம்ம வாழ்க்கையில இன்னும் புரிஞ்சுக்கல சார். நிறைய எங்கேயோ போறோம், எங்கேயோ ஓடுறோம், எங்கேயோ ஓடியாரோம், எங்கேயோ பண்றோம். வாழ்க்கை புரிதல் இல்லாமலே போய் கொண்டிருக்கிற ஒரு அவலத்தை தான் நம்ம பார்க்கிறோம். ஆனா அத்தனை நீதிகளும் நியாயங்களும் நேர்மையும் நம்ம கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம் இல்லையா? அப்போ பெருந்தலைவர் காமராஜர் ஒரு சாதாரண ஒரு ஆத்மாவுக்காக இறங்கி வர்றார் சார். சட்டத்தெல்லாம் தூக்கி போட்டார் அவரு. அன்றைக்கு என்ன நடக்கிறோமோ அதை நடக்கிறதுக்கு சட்டத்தையே தூக்கி எறிஞ்சவர் சார். இதே பெருக்கெடுத்து டிராபிக் சூழ்ந்திருக்கிற சைதாப்பேட்டையில் காரை விட்டு இறங்கி வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு டிராபிக் இன்ஸ்பெக்டரா மாதிரி மாறி அவர் ரூட்டெல்லாம் கிளியர் பண்ணார் சார். எவ்வளவு பெரியது! நான் ஒரு முதலமைச்சர்னு பார்க்கல, தான் முதல் தொண்டன் என்று தன்னை கருதி கொண்டு செயல்பட்ட ஒரு மிகப்பெரிய உத்தமர் வாழ்ந்த இந்த தமிழ் மண்ணையா இன்னைக்கு நம்ம எங்கேயோ போயிருக்கோம். வருத்தமா இருக்குது. 2006ஆம் ஆண்டு ராஷ்டிரபதி பவனிலே ஒரு நாள் முழுவதும் ஒரு மகான் கூடவே நான் இருந்தேன். இந்தியாவின் இன்னொரு மகாத்மா என்று கூட நான் அவரை சொல்லுவேன். மேதக அப்துல் கலாம் அவர்களோட ஒரு நாள் முழுவதும் நான் இருந்த ஒரு பாக்கியத்தை பெற்றவன். உண்மையிலேயே அந்த தமிழ்நாட்டிலிருந்து தேர்வு செய்யப்பட்ட ஒரே ஒரு உயர்நிலைப்பள்ளி ஆசிரியர் என்ற வகையிலே நான் போய் அவரிடத்தில் அன்றைக்கு அவரை சந்திக்க நேர்ந்தது. காரணம், 36 ஆண்டுகளின் பிள்ளைகளை நான் அன்புக்கு அன்பாக நேசித்து காதலித்ததுதான் அதற்கு காரணம். அவன் என்ன சொன்னாலும் நான் ரசிப்பேன். 6ஆம் கிளாஸ் பையன் சார், வந்து நிற்கிறான், கலகலகலன்னு நிற்கிறான். சார் ப்ளீஸ் சார், ப்ளீஸ் சார், 2 மார்க் சார், மண்டே 2 மார்க் சார், 33 போட்டிருக்கீங்க சார், இந்த பொண்ணான கையால் 2 போட்டிங்கன்னா நான் எங்கள் ஜாதியிலே பாஸ் பண்ண. ஜாதியை கொண்டாட்டான் சார் அவன். எங்கள் ஜாதியிலே நான் பாஸ் பண்ணுன்ற பெருமை அடைவான் சார். ஒன்றுமில்லை, என் அப்பா அப்பப்போ பார்த்து திட்டுறார் சார், மடப்பையன் மோனேன்னு அவர் நினைக்காம திட்டுறார் சார். எனக்கும் புரியல, நான் என்னத்த சொல்றது, அவருக்கு போய் விளக்கம் சொல்ல முடியுமா? எங்கள் அம்மா திட்டுறாங்க சார், உறவுகள்லாம் ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க சார். 35 மார்க் வாங்கிட்டு பாஸ் பண்ணுன்ற மிகப்பெரிய வெற்றி அடைவன் சார். 2 மார்க் இவ்வளோ பேசுறான் சார். அவன் நம்ம உள்ளோர திருத்திக்கிட்டே மகிழ்ச்சியாக இம்மா பேசுறான் பத்தியா, இவன் வாழ்க்கையில் நிச்சயமா வார்டு மெம்பரை வந்துடுவான். ஏன்னா அவ்வளோ பேசுறான் சார். அவன் எப்படி இவன் ஓட்டு வாங்கிடுவான் அப்படின்னு நான் மனசுக்குள்ளேயே நினைச்சுங்கிறேன். இது நான் படிச்ச டிகிரி வரும்போது அப்படின்னு உள்ளுக்குள்ளே நினைச்சிட்டு இருக்கும் போது இவனுக்கு சப்போர்ட்டா இன்னொருத்தன் வந்து நிற்கிறான் சார். என்னடா இந்த பள்ளிக்கூடத்தில் நல்லவர் அவர் தான், அவர் போய் தொந்தரவு பண்ணிக்கிற. அவன் போடுற பீடிகை பாருங்க, அந்த வார்த்தைகளை பாருங்களேன். போட்டுட்டு சொல்றான், சும்மாறா என்ன கேட்ட, 2 மார்க் காட்டு. அவன் ஐயாவுக்கு வளவளன்னு பேசினா பிடிக்காது, அமைதியாயிரு, 5 போடுவார். இப்போ நான் அவனுக்கு 2 முதல்ல போட்டிருக்கலாம் சார், இப்போ 5க்கு இவன் ஏற்றிட்டான். இப்போ இவன் நம்பிக்கையை நான் காப்பாற்றணும் சார். சொல்லி முடிச்சுட்டு என்கிட்ட சொல்கிறான், சார் இன்னைக்கு இருக்கிற நாளைக்கு இல்லை போடு சார். இப்பெல்லாம் வர வர இன்னும் பயங்கரமாக பேசுகிறாங்க. என் காதில் விழுந்தது, ஃபெயில் போட்டால் ஜெயிலெலாம் கூட உண்டுன்னு பேசிக்கிறாங்க சார். அதுவும் ஒரு எச்சரிக்கை விட்றான் சார். உண்மையிலேயே பயந்து போய் சரி நான் 5 போட்டு விட்டுனேன். ஏன்னா அவனுடைய ரசிப்பு, அவன் பேசுகிற ஆற்றல், அவனுடைய திறமை, அவனுடைய என்னமா பிழைக்கிறான் பாருங்க. பேசுவது ஒரு கலை, எழுதுவது ஒரு கலை. இன்னைக்கு எழுதுறதே தெரியலையே சார், நமக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அன்றைக்கெல்லாம் நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போதுமா மேடம் இருக்கிறாங்க, அற்புதமான ஒரு நிகழ்வுகளை நல்ல தமிழில் ஒரு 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 கலோக்கல யதார்த்தமாக சொல்றதுல திருமதி ரேவதி சங்கரனுக்கு நிகர் யாருமே இல்லை. அழகு, அந்த வார்த்தைகளே ஒரு கலை இருக்கும், அந்த வார்த்தைகளே ஒரு கலை தாண்டவமாடும். அப்படி ஒரு ஈர்ப்பாங்க, குடும்ப உறுப்பினர்கள்லாம் ஈர்ப்பாங்க. இந்த மாதிரி நிகழ்ச்சியை மட்டும் பாருங்க. ஆனால் 6 மணிக்கு மட்டும் தயவு செஞ்சு டிவியில் வைக்காதீங்க. விளக்கு போட்டுட்டு உள்ள அப்படி ஆன் பண்ணாலே முதல் வசனம் தான் வருது, இந்த வீடு உருப்படாது. உண்மையிலே சார், உண்மையில பயங்கரமாக இருக்குது சார். எந்த சீரியலையுமே ஒன்றுமே இது இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குதுங்க. 2 சம்சாரத்தை அங்கீகாரம் பண்ணுறான், 3 சம்சாரத்தை அங்கீகாரம் பண்ணுற சீரியல்லாம் வருது. இதையே 10 வருஷம் பார்த்தோம்னா சரி அதெல்லாம் நியாயம் போலகுதுன்னு நமக்கே ஒரு மனசில் வந்துடும். அதனால் தயவு செஞ்சு தாய் குலமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. உள்ளபடி உங்களுக்கு தான் நான் சொல்கிறேன், ஆண்களுக்கெல்லாம் நான் இதை சொல்ல மாட்டேன். அவங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லைங்க. நமக்கு தான் நாம தான் நியாயமாக கவலைப்பட வேண்டியிருக்குது. இன்றைக்கி ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் சார். ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. யாருக்குள்ளே என்ன இருக்குதுன்னு தெரியல. அவனுக்கு என்ன சார், கமர்ஷியல் வணிகமாக போச்சு எல்லாமே. ஊடகங்கள்லாம் எல்லாம் வணிகத்துறையாக போச்சு சார். அந்த வணிகனுக்கு போய் நம்ம போய் நியாயத்தை தர்மத்தை எதிர்பார்க்க முடியுமா? அவனுக்கு கலாச்சாரம் அதை பற்றியெல்லாம் கவலை கிடையாதுங்க. அதனால் இது இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை எப்படி இருக்குது. நான் அந்த 6 ஆண்டுகள் அந்த பிள்ளைகளோட சந்தித்தனால அவன் மகிழ்ச்சி தான் சார் என்னை கொண்டு அவர் பக்கத்தில் உட்கார வைத்தது. ஒரு நாள் முழுவதும் ஆனந்தமாக அவர் இடத்துல உரையாற்றி அந்த மாதிரி ஒரு மனித உத்தம தெய்வத்தை இந்திய தேசத்தின் இன்னொரு மகாத்மாயா அவர். ஏன் தெரியுமா? விண்வெளி முழுவதும் ராக்கெட்டை நிரப்பினார், வாழ்நாள் முழுவதும் பாக்கெட்டை நிரப்பவே இல்லை. ராமேஸ்வரத்திலிருந்து ஒற்றை மனிதனாக புறப்பட்டார். திரும்பி வருகிற போது 100 கோடி இந்தியனாக அந்த ஊருக்கு வந்தார் என்றால் இதுதான் வாழ்க்கை, இதுதான் வாழ்க்கை. வாழ்க்கையில் அடைந்த மிகப்பெரிய வெற்றி அதுதான்.
அவரை விரும்பாதவர்கள் உலகத்தில் உண்டா? நான் கேட்கிறேன். அவரை விரும்பாதவர்கள் உலகத்திலே கிடையாது சார். 1993 ஆண்டு வரைக்கும் மே மாதம் வரைக்கும் 23ஆம் தேதிக்கு பிறகுதான் அதுவரையில் இந்தியா உலகத்தை பார்த்து கொண்டிருந்து வியந்து கொண்டிருந்தது. அதற்கு பிறகுதான் உலகம் இந்தியாவை பார்த்து வியக்க ஆரம்பித்தது. இதுதான் வல்லரசாக கூடிய தகுதி பெற்றுவிட்டது என்று நிமிர்ந்து பார்க்க தொடங்கியதற்கு காரணம் பொக்ரானிலே அணுகுண்டு சோதனையை வெற்றிகரமாக நிகழ்த்தி அடுத்த நிமிடத்தில் அறிவிப்பு செய்யக்கூடிய நாசா விஞ்ஞானத்தை கூட 45 மணித்துளிகளுக்கு கண்ணை மூட வைத்த மிகப்பெரிய அதிசய விஞ்ஞானியாக இந்திய தேசத்தில் அவர் நிமிர்ந்து நின்றது. தான் இந்தியா வல்லரசு என்று ஒப்புக்கொள்ளுகிற அளவுக்கு உயர எட்டியது என்றால் அந்த அற்புதமான மனிதர் இந்த மண்ணுக்கு வாய்த்த ஒரு பெருமைக்குரியவர். சாதாரணமான ஒரு மனிதர். அவர் எவ்வளவு சாதனைகளை சாதித்திருக்கிறார் சார். 5 ஆண்டுகள் அந்த ஜனாதிபதி பதவியில் இருந்தவர். வந்த பிறகுதான் தெரியுது 2.5 லட்சம் ரூபாய் தன்னுடைய சம்பளத்தில் செலவு பண்ணி வந்த விருந்தினருக்கு உபசரித்திருக்கிறார். அரசாங்க பணத்தில் அவர்களுக்கு ஒருபோதும் விருந்து கொடுக்கவே இல்லை என்கிற உண்மை இப்பொழுது தெரிய வருகிறது என்றால் எவ்வளவு பெரிய உத்தமர், எவ்வளவு பெரிய உத்தமர். உண்மையிலே அவர் மாதிரி உண்மையிலே நம்மால் வாழ்ந்தான் ரொம்ப சந்தோஷம். அதனால்தான் ஏபிஜே அப்துல் கலாம் என்று சொன்னால் ஏபிஜே என்பது ஏ ஃபார் அல்லாஹ், பி ஃபார் பெருமாள், ஜே ஃபார் ஜீசஸ் என்று தன்னுடைய மத ஒருமை நல்லிணக்கத்துக்கே ஒரு உத்தமராக வாழ்ந்து தன் வாழ்க்கையிலே மிகப்பெரிய சாதனைகளை சாதித்திருக்கிறார். எவ்வளவு பெரிய மனிதர். நான் மேடை உலகத்திலே அடிக்கடி சொல்லுவது உண்டு. ஒரு மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கு வருகை தந்தவர் 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை உள்ள 500 பிள்ளைகளை ஒன்றாக உட்கார வைத்து 1.5 மணி நேரம் உரையாற்றிய பிறகு கேள்விகள் என்று சொல்லுகிறார். பிள்ளைகள் எல்லாம் கேட்பதற்கு ஆர்வமாக இருக்கிறார்கள். அதிலே ஒரு பையன் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற வாண்டு வேகமா வந்து, நீங்க சின்ன பிள்ளைன்னு லேசா நினைச்சிடாதீங்க, இப்பெல்லாம் அவன் பயங்கரமா இருக்கிறான், அறிவின் சிகரமா இருக்கிறான். இப்பெல்லாம் ரொம்ப ரொம்ப கெட்டிக்காரன் ஆகிறான். நான்லாம் ரொம்ப ஏமாந்துக்கிறேன் நிறையா. நானே அவ்வை நடராஜன்கிட்ட சங்க இலக்கியம் கேட்டிருக்கேன்டா, சாலமன் பாப்பியாவரத்தில் தினம் ஒரு திருக்குறள் கேட்டிருக்கிறேன்டா, நம்முடைய தென்கட்சி சாமிநாதத்தில் உலகத்தை பற்றி அறிஞ்சிருக்கிறேன்டான்னு இவங்கெல்லாம் எனக்கு ஆசிரியர்டாக இருந்த ஸ்தானத்தில் இருக்கிறவங்கன்னு ஒரு பையன் ஓன்னு அழுவுது. நீ ஏன்டா அழுவுறேன், நீ மட்டும் நல்ல வாத்தியார்கிட்ட பாடம் கேட்ட, எங்கள் நிலைமை இப்படி ஆகி போச்சேங்கிறான். இது நாம தேடிக்கின வேணா, இது நாம ஒன்று நல்லதுன்னு சொல்லி. ஏன்னா 4/8/72 நான் ஸ்ரீபெரும்புதூரில் அப்பாயின்மெண்ட் ஆனங்க. முதல் கிளாஸ் 6ஆம் வகுப்பு 6th B செக்ஷனுக்கு உள்ள நுழையிற போதே முதல்ல அந்த பையன் கேட்டான் பாருங்க, யாருக்கா சந்தேகம் தக்கணுங்கடான்னா எப்போ சார் ரிட்டையர்மெண்ட்டுன்னா. நான் அப்போ தான் சார் வேலைக்கே போகிறேன். அவன் மாதிரி பேர் வைக்கிறோம்லாம் எனக்கு இப்போ தான் சார் தெரியுது. பயங்கரமாக பேர் வைப்பான். எங்கள் கூட ஒரு வாத்தியார் இது வரைக்கும் டைட்டாக பேண்ட் போடுவார், அவருக்கு நெஞ்சிருக்கும் வரைன்னு பேர் வச்சுக்கிறான் சார். இல்லை நெஞ்சிருக்கு வரைக்கும் பேசுகிறேன். லேசாக கிள்ளைன்னா நலங்கில்லியான், ரொம்ப அழுத்திக்கள்னா நெடுங்கில்லின்னு பேர் வச்சுக்கிறான். நலங்கிள்ளி நெடுங்கிள்ளின்னு சோழ மகாராஜாக்கள் பேர், அந்த பேரெல்லாம் எங்களுக்கு வச்சுக்கிறான் சார். அவன் ரொம்ப பயங்கரமான பசங்க, துடுக்கான பசங்க. அதில் நான் சொன்னேன், நான் வாயை திறந்து சொன்ன வார்த்தை அதுதான். பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமம்டா, கிராமத்தில் எங்கள் பெரியம்மா வீட்டில் தங்கி 2 வருஷம் அங்கே இருந்து இதே ஸ்கூலில் படித்து, இதே பிறகு காலேஜ் படித்து ட்ரைனிங் முடித்து திரும்பி இதே ஸ்கூலுக்கு வேலைக்கு வந்துக்கிறேன்டான்னா 3வது ரோவில் 2 பேர் கக்கன்னு சிரிக்கிறான். சிரிக்கிற மாதிரி நான் எதுவும் சொல்லிவிட, எதுக்கடா சிரிக்கிறேன்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், நான் இங்கே படித்தா வெளியில் வேலை கிடைக்காதுன்னு சொன்னேன். இவன் நம்பலை. இன்னைக்கு ஐயாவே சொல்றாரு நம்படான்னு சொன்ன, வேற ஒன்றும் இல்லைன்னா. அப்பதான் நான் நினைச்சேன், நாம எதை பெருமைன்னு நினைக்கிறோமோ அதை சிறுமையாக்கிறதுக்கு ஒரு ஆள் கூடவே இருக்கான் சார். இதெல்லாம் வாழ்க்கையில் தர்மங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும். நாம தான் நமக்கு தான் எல்லாம் தெரியணும். நம்ம அடிச்சு நொறுக்கிறதுக்கு ஒருத்தங்க பக்கத்தில் இருப்பான் எப்பயுமே. நாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் சார், ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். சாயந்தரம் 4:15 மணிக்கு ஸ்கூல் விட்டு பஸ்ஸில் நான் போய் ஓடலாமா? நீ முதல் நாள் வரைக்கும் போயிருக்கலாம், முதல் நாள் வரைக்கும் போகலாம், நியாயம். மறுநாள் போகலாமா? எல்லா பிள்ளைகளும் ஏறின பிறகு நான் போய் நிற்கிறேன். என்கிட்ட முதல் கிளாஸ் கேட்டது உட்காந்துங்குது. நான் அவனை பார்க்குறேன், அவன் என்ன பார்க்குறான், ஏந்திரிப்பான், நான் பார்க்குறேன், நில்றான்னு அவன் பார்க்குறான். பக்கத்து பையன்கிட்ட வேற சொல்கிறான், சார் பயங்கரமான வாக்கு சுத்தமானவர்றான்னு சொன்னபடி நடக்குதுறான். என்னடா சொன்னார்? என்ன சொன்னார்? முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்னாரா. காலையில் என்ன கிளாஸில் நிற்க வச்சார், இப்போ ஏன் எதிர்க்கு அவர் நிற்கிறாருன்றான். நான் சொன்னதே எனக்கே திருப்பி பாடம் நடத்துகிறேன். அதனால தான் நான் யார்கிட்டையும் எச்சரிக்கையாக இருக்கணும்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறேன் நான். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற உலகம் சார், ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் பையன் வேகமாக வந்து அப்துல் கலாம் கையை பிடிச்சிக்கிட்டு அங்கிள் நான் கேள்வி கேட்கட்டுமான்னா. கேள்றான்னார். கேட்டால் தப்பாக நினைக்க மாட்டேன்னா. பிரின்ஸ்பால் பார்த்துட்டார். ஓ இவனா, போச்சு போன்னு அவர் துடிக்கிறாரு. அவன் கேட்டான் பார், நீ சலூனுக்கு போய் முடி வெட்டிக்க மாட்டியான்னா. இது கற்பனை இல்லை சார், நிஜமாக நடந்தது இது. அவர் சிரிச்சுக்கிறார் பாருங்க, ஆனந்தமாக சிரிக்கிறார். இதான் சார் அனுபவத்துக்கு கிடைக்கிற மரியாதை. அனுபவம் எந்த எதிர்ப்பையும் தனக்கு சாதகமாக்கி கொண்டு மகிழக்கூடிய மனோபாவம் பெற்றது தான் அனுபவம். அந்த மனிதர் சிரிக்கிறாரு. பிரின்சிபாலுக்கு வேர்த்து கொட்டுது.
பள்ளிக்கூடத்தை மூட்டானே. அவர் தூக்கி அந்த மையனை மடியில் உட்கார வச்சு ஃபென்டாஸ்டிக் கொஸ்டின், ஃபென்டாஸ்டிக், சூப்பர், அருமடா அருமடா, இப்படி தாண்டா கேட்கணும் கேள்வியெல்லாம். உன் முடியை பார்க்கிறேன் பச்சை பசேல் இருக்கிற நெற்பயிர் நிமிர்ந்து நிற்பது போல் இருக்கிறது. என் முடியை பார்க்கிறேன் விளைஞ்ச விளைச்சல் வரப்பில் சாய்ந்து கிடப்பது போல் கிடக்கிறது. மனிதன் வளர்கிற போது உன் முடியை போல் நிமிர்ந்து இருக்க வேண்டும், வளர்ந்த பிறகு என் முடியை போல் பணிந்திருக்க வேண்டும் என்று அந்த பையனுக்கும் பதில் சொன்னார். பார்த்தீங்களா? இந்த பணிவும் பக்குவமும் நமக்கு வாழ்க்கையில் இருந்தா வாழ்க்கை சுகமான பயணம் சார், சுகமான பயணம். கணவனுக்கு மனைவிக்கு இந்த கண்டிப்பா வேணும் இல்ல? எப்ப பார்த்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தாக்குறது. நான்லாம் எங்க அம்மா கிட்ட நிறைய பாடம் கத்துக்கிறேன். எங்க அம்மா தான் எனக்கு முதல்ல ஆசிரியை. அப்பெல்லாம் ஊடகம் கிடையாது. ஒருவேளை அன்னைக்கு டிவி இருந்தா பேசியிருப்பாங்களோ இல்லையோ, அவங்க என்கிட்ட தான் அதிகமா பேசுவாங்க. நான்லாம் எங்க அப்பா வெளியிலேருந்து உள்ள வருவார். வந்த உடனே அப்பா அப்படியே கை பிடிச்சி இழுப்பாங்க உள்ள. வாடா வாடா, மூஞ்ச பார்த்தா தெரியல, உங்க அப்பா வர்ற மூஞ்ச பார்த்தா தெரியல, கம்முன்னு அது 5ல் வருது. என்னம்மா 5ல்? மனுஷனுக்கு 6 அறிவுடா, இப்போ ஒன்று குறைஞ்சி வருது, இப்போ ஒன்று குறைஞ்சி வருது, கம்முன்னு இரு. வாங்க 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 உட்காருங்கன்னு சேர் போட்டு உட்கார வச்சு, ஏய் தண்ணி கொண்டாந்து கொடு, ஆமாம் வாடா நான் அப்பா அம்மாவுக்கு காப்பி போட்டு தரேன், அப்பா கொண்டு போய் கொடு. காப்பியெல்லாம் கொடுத்த பிற்பாடு தனிஞ்ச பிற்பாடு என்னை கூப்பிட்டு சொல்லுவாங்க, 6ல் வந்துடுத்து போடா போய் கேளு. இந்த பக்குவம் தெய்வத்துக்கு தெரியும் என்றால் அடுத்தது பெற்ற தாய்க்குத்தான் தெரியும்.